Set Britto's Academy, the first American accredited school. டூர் பிளான் பண்றீங்களா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டூர் போகணும்னா டூரான் தான் ஒரே ஆப்ஷன். வந்து ரொம்ப சூஸியா நீங்க வந்து பிக் பண்றீங்க ஃபிலிம்ஸ், ரொம்ப கம்மியா பண்றீங்க. அது வந்து உங்களோட கான்ஷியஸ் சாய்ஸா இல்ல வந்து நீங்களா சில விஷயங்கள் அவாய்ட் பண்றீங்களா? என்ன கதை அது? இல்ல நான் வந்து ஆக்சுவலி நமக்கு வர்றதுல தான் வந்து நமக்கு செலக்ட் பண்ண முடியும். அப்போ நானாவே யாருக்கிட்டுமே வந்து சான்ஸ் கேட்கறது அந்த மாதிரி நெட்வொர்க்கிங் பண்றதெல்லாம் கிடையாது. ஸோ எனக்காக வந்து யாராவது வந்து உண்மையிலேயே அவங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னா கண்டிப்பா நான் அவங்களுக்கு மூவி பண்ணி கொடுப்பாங்க. இட்ஸ் ஜஸ்ட் தட் லைக் அவ்வளோதான். லைக் யூனோ அண்ட் ஐ ஹாவ் மை பர்சனல் இருந்து சொல்லுது ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அந்த மாதிரி ஃபேமிலி கூட தான் இப்போ மோஸ்ட் ஆஃப் த டைம் ஐ எம் வித் மை ஃபேமிலி, மை டேட் அண்ட் டாக். ஓகே. யா ஸோ அண்ட் அவ்வளோ படங்கள் பண்ணுறோன்னு கிடையாது எனக்கு. ஒன்ஸ் இன் எ வைல் ஏதாவது படம் பண்ணுறோன்னு தான் எனக்கும் இருக்கு. ஓகே. முன்னாடி வந்து ஓவியாவை சென்னையில நிறைய இடங்கள்ல வந்து ஹாப்பனிங்கா இருப்பாங்க. ஓவியா நிறைய இடங்கள்ல பார்க்க முடியும் எங்களால. பட் இப்ப வந்து ஓவியா வந்து திரிஷூர் போயிட்டாங்க. அதுக்கு ஏதாவது ஸ்பெசிபிக் ரீசன் இருக்கா? வேண்டாம், சிட்டி லைஃப் வேண்டாம் அப்படின்னு விட்டு போனதுக்கு? இல்லை, ரொம்ப நாளாக வந்து இங்கே தான் இருந்துச்சு. ஸோ இங்கேயும் என்ன சொல்கிறது, ஒரு இண்டிபெண்ட்டாக எனக்கு திங்ஸ் ஐ கான். இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட் போனோன்னா யாராவது ஹெல்ப் வேணும். லைக் யூனோ அது ஒரு ப்ரைவசின்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ திரிஷூரில் வந்து போயிட்டேன்னா ஐ கேன் ஸ்பெண்ட் டைம் வித் மை டேட். லைக் டேட் இஸ் ஆல்சோ கெட்டிங் ஓல்ட். ஸோ எனக்கு வந்து ஐ திங்க் தட் இஸ் த ரைட் டைம் டு கோ தேர் அண்ட் யூனோ சில் வித் மை ஃபேமிலி. ஓவியா வந்து மெச்சூர்ட் ஆயிட்டனால இந்த விஷயங்களா இல்லை வந்து அது என்ன காரணம்? இல்லை, நமக்கு தோணும்ல லைக் there's a right time for everything சொல்லுவாங்க. So I think it's the right time to spend with my time, quality time சொல்லுவாங்க. அது வந்து I think I'm very happy there. like இங்க ரொம்ப யூனோ occupied-ஆ இருப்பாங்க. லைக் நிறைய டெய்லி வந்து ஏதாவது யூனோ மீட்டிங் அதாவது இருப்பாங்க. பட் கேரளாவில் போயிடுச்சுன்னா பீஸ்ஃபுல்லாக நிம்மதியாக தூங்குறது சாப்பிட்றது. ஸோ ஐம் என்ஜாயிங் மை லைஃப் தேர். லைக் ஒரு செலிப்ரிட்டி லைஃப் இல்லாம ஒரு நார்மல் ஒரு வாழ்க்கையா, அந்த ஒரு யூனோ ஒரு ஆக்ட்ரஸ் ஒரு இமேஜ் அங்கே இல்லைல்ல. ஒரு நார்மல் வாழ்க்கை தான் எப்போவுமே சிம்பிளா இருக்கிறது தான் எனக்கு. ஐ ப்ரிஃபர் ஒரு சிம்பிள் லைஃப் வித் ஃபேமிலி. தட்ஸ் லைக் ஐ ப்ரிஃபர் தட். அப்பாவை தாண்டி வந்து உங்களோட பெட் ப்ரூனோ. ஸோ அது என்ன ஒரு உங்க லவ் டுவர்ட்ஸ் பெட் பத்தி சொல்லுங்களேன். ஏன்னா நிறைய உங்களோட போஸ்ட்ல வந்து பெட்ஸ் பத்தி. யா தட்ஸ் ட்ரூ பிகாஸ் ஐ அம் an animal lover. பேசிக்கலி எனக்கு மனுஷங்களை விட அனிமல்ஸ் கூட ஸ்பெண்ட் பண்ணுறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிகாஸ் யூனோ இட்ஸ் லைக் யூ கால் லைக் அன்கண்டிஷனல் லவ்னுலாம் சொல்லுவேன்ல. ஸோ ஐ எம் ஃபீலிங் தேட் வித் அனிமல்ஸ். ஹியூமன்ஸ் ஆர் ஓகே பட் யூனோ ஏதோ எனக்கு ஐ லவ் டு ஸ்பெண்ட் டைம் வித் animals and my pets. அது நேச்சர் அதெல்லாம் தான் ஐ ப்ரிஃபர். கொஞ்சம் வியர்டா இருப்பாங்க பட் யா ஐ திங்க் ஐ ப்ரிஃபர் தட். ஸோ டாக்கிங் அபவுட் அன்கண்டிஷனல் லவ், எல்லா வாழ்க்கையிலுமே வந்து அன்கண்டிஷனல் லவ் இந்த மாதிரி பல ஃபார்ம்ஸ்ல இருக்கும். ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்ற இடத்துல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த அன்கண்டிஷனல் லவ் வந்து எப்பயுமே ஸ்பெஷல் தான் இல்லையா? ஸோ ஓவியாவோட ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ் இப்போ என்ன? Relationship, I'm single. I'm very much single. Okay. Are you ready to mingle? No, அதெல்லாம் ஒரு டைம்ல வந்து அது அமையணும். ரைட், இட் ஷுட் ஹேப்பன். லைக் நம்ம அதுக்கு பின்னாடி போகக்கூடாது. ஸோ அது வந்துச்சுன்னா ஓகே, வரலனாலும் ஐம் லைக் வெரி கண்டென்ட் வித் இன் மை செல்ஃப் அண்ட் வெரி யூனோ லைக் வேறொரு ஆளுக்கு வந்து என்னை ஹாப்பியாக ஆக்க வச்சுக்கணும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இல்லை. பிகாஸ் ஐம் லிவிங் அ வெரி பீஸ்ஃபுல் லைஃப் அண்ட் ஐ திங்க் தட்ஸ் லைக் you know I'm not expecting anything from anybody, so I don't need a relationship to make me satisfied. But ஏதாவது சில நாட்கள் இருக்கா, அதாவது நம்ம பெட்ஸ் தாண்டி இல்ல ஃபேமிலி தாண்டி இருக்கும்போது நமக்கான ஒரு பர்சன் இருக்காங்க, அந்த லாங்கிங் என்னைக்காவது ஓவியாக்கு தோணி இருக்கா? எனக்கு அப்படி இல்லை. இல்லை எனக்கு I think I'm attached with people, like you know. Yeah, I don't think like எனக்கு I'm attached with people and நல்லா பேசுவாங்க. But I prefer being alone and you know I'm very happy being alone. Okay. உங்க மென்டல் ஸ்டேட் வந்து என்ன மாதிரி உங்களை நீங்க என்டர்டெயின் பண்ணிப்பீங்க, இல்ல எப்படி வந்து உங்க மைண்ட் வந்து ஆக்குபைடா வச்சிருப்பாங்க? ஆக்குபைடா தேவையில்லைங்கிற just be free. Just be a free spirit and do whatever you like. நம்ம பிடிச்ச விஷயத்த பண்ணுங்க. மற்றவங்கள ப்ளீஸ் பண்றதுக்காக நம்ம விஷயம் பண்ணிட்டு லைக் யூ நோ you should not spoil your life.
ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த டைமில் என்ன தோணுதோ அந்த மாதிரி பண்ணுங்க. அதுக்கு இருக்கிற ஃப்ரீடம் இருக்கணும். தட்ஸ் வாட் ஐ திங்க் யூனோ லக்ஸுரி கால் லைக் யூனோ நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம டிசைன் பண்ணோம் அப்படிதான். ஸோ ஐ எம் லிவிங் மை லைஃப் இன் மை ஓன் டேர்ம்ஸ். அது வந்து யா அவ்வளோதான். அது எல்லாருக்கும் அது பாசிபிளான்னு தெரியல எனக்கு. பிகாஸ் நிறைய பேருக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், நிறைய பேருக்கு யூனோ ஃபியர் இருக்கும் யூனோ டு லவ் யுவர் செல்ஃப்னு சொல்கிறதுக்கு. பட் யா ஐ திங்க் ஐ கேன் ஏபிள் டு டூ தட் அண்ட் ஐ எம் ரியலி ஹாப்பி த வே ஐ யூனோ லிவ் மை லைஃப் ரைட் நவ. அச்சுடியா. ஓவியாவோட ஒரு நாள் வந்து இப்படிதான் இருக்கும்னா என்ன இருக்கும்? ஓவியாவோட டே எப்படி இருக்கும்? இல்லை நான் மோஸ்ட் ஆஃப் த டைம் தூங்கிட்டு தான் இருக்கேன். நல்லா சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, அதுக்கு மேலே என்ன இருக்கணும்? ஓகே. ஐ ஜஸ்ட் வாண்ட் டு யூனோ ஒரு பேசிக் நீட்ஸ் இருக்குல்ல, அது வந்து மீட் பண்ணாலே ஓகே தான். எனக்கு ரொம்ப ஆசையெல்லாம் கிடையாது, ரொம்ப ட்ரீம் ரொம்ப அது அச்சீவ் பண்ணணும், அதுக்கு பின்னாடி போகணும் அப்படியெல்லாம் கிடையாது. ஐம் நாட் இன் ஒரு இந்த மாதிரி ஒரு காம்படிட்டிவ் வேர்ல்டில் ஐ டோன்ட் திங்க் ஐ எம் ஆப்ட் ஃபார் தேட். ஐ திங்க் ஐம் லிவிங் மை லைஃப் எஸ் லைக் யூனோ எது தோணுதோ அது பண்ணுறாங்க அண்ட் ஐ ஹாவ் த லக்ஸுரி டு டூ தேட் அண்ட் ஐ திங்க் ஐம் வெரி பிளெஸ்ட் அண்ட் கிரேட்ஃபுல் ஃபார் தேட். அந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே கிடைக்காது. ஸோ ஐம் லிவிங் மை லைஃப் யூனோ அந்த மொமெண்ட்ல வாழணும்னு சொல்லுவாங்கல்ல, ஐம் ஆக்சுவலி லிவிங் இட். ஸோ ஐ திங்க் யா மை லைஃப் இஸ் குட், த பெஸ்ட் அண்ட் ஐம் நாட் கம்பேரிங் மை லைஃப் வித் எனிபடி எல்ஸ். ஸோ ஐம் பீஸ்ஃபுல், ஐ கேன் ஸ்லீப் பீஸ்ஃபுல்லி அண்ட் ஹாப்பிலி. அண்ட் ஓவியா தாண்டி ஹெலன் பத்தி பேசுவோம். ஓவியா வந்து இப்போ எங்களுக்கு தெரிஞ்சது ஓவியா ஒரு பப்ளியான கேர்ள், அது ஒரு ஃப்ரீ ஸ்பிரிட், அதெல்லாம் ஓகே. ஸோ ஹெலனோட லைஃப் வந்து எப்படி இருந்தது? ரெண்டும் ஒண்ணுதான். இந்த ஒரு மெச்சூரிட்டி அட்டைன் பண்றதுக்கு ஹெலன் ஏதாவது கோ த்ரூ பண்ணாங்களா? See, everybody has struggle in their own life. எல்லாருமே வந்து லைஃப் இஸ் நாட் ஈஸி. அவங்கவுங்களுக்கு வந்து பிரச்சனையும் இல்லாம யாருமே இருக்காது இந்த உலகத்துல. எல்லாருக்குமே அவங்கவுங்கள பிரச்சனை இருக்காங்க. நம்ம எப்படி அதை ஹேண்டில் பண்ணி அது ஹேண்டில் பண்றது தான் வந்து நான் பார்க்குறேன். அதுதான் வந்து மெயின். ஸோ அது அந்த ஆட்டிடியூட் ரைட் ஆட்டிடியூட் இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ ரொம்ப நம்ம பிரச்சனைக்கு லைஃப் இஸ் லைக் தட். பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையே கிடையாது. நம்ம அதை ஹேண்டில் பண்ணி தாண்டி போயிட்டு இருக்கணும் அப்படின்னு தான். அது யாருக்கானாலும் அவங்கவுங்க வாழ்க்கையில் அவங்க பிரச்சனை பெருசாக தோணும். பட் அதுதான் லைஃப். பிரச்சனை இல்லாமல் ஒரு லைஃப் இருக்கணும்னா நம்ம சத்து தான் போகணும். கரெக்ட். சத்தத்துக்கு அப்புறம் பிரச்சனையே இருக்காது. யூ ஆல்வேஸ் ஹேவ் தட். நீங்க சொன்ன மாதிரி ஒரு டிட்டாச்மெண்ட் இருக்கு இல்லையா உங்களுக்கு? ஸோ அந்த டிட்டாச்மெண்ட் தாண்டி இந்த வேர்ல்ட்லயோ இந்த லைஃப்லயோ நீங்க மிஸ் பண்ற ஒரு பர்சன் அப்படின்னா யாராவது இருக்காங்களா? யாரையாவது எப்பயாவது மிஸ் பண்ணியிருக்கீங்களா? எஸ், மை மாம். மை மாம் பாஸ்ட் அவே லைக் இட்ஸ் பீன் 5 years. ஸோ நான் இப்போ கூட ட்ரீமில் வந்துடுவாங்க அவங்க யூனோ. ஸோ ஐ டோன்ட் ஃபீல் லைக் ஐம் மிஸ்ஸிங் ஹர் பிகாஸ் இப்போ கூட ஐ யூனோ ட்ரீம் அபவுட் ஹர் அண்ட் யூனோ அது வந்துடுவாங்க ட்ரீமில். அவங்க இமேஜ் அப்படியே வந்துடுவாங்க. ஸோ யா ஐ மிஸ் மை மாம் லைக் யூனோ. அப்படி என்ன ஒரு கம்யூனிகேஷன் இருக்கும் அந்த மாதிரி ட்ரீமில் வரும்போது? நீங்கள் ஏதாவது கேட்பீங்களா அவங்க கிட்ட? இல்லை, ஐ டோன்ட் ஃபீல் லைக் ஐ ஃபீல் லைக் அவங்க இங்கே தான் இருக்காங்க, அவங்க இங்கே பக்கத்தில் இருக்காங்க, அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு எனக்கு நம்ம இப்போ கூட ஐ எம் நாட் யூனோ அக்செப்டிங் த ரியாலிட்டி. So it's like you know she's there. Yeah, அந்த மாதிரி தான் எனக்கு இருக்கு. And I was very close to my mom and that was little you know ஒரு ஆளோட லாஸ் வந்து நமக்கு பிடிச்சவங்கள லாஸ் வந்து எப்போதுமே வந்து இட்ஸ் வெரி அதுக்கு ஹீல் பண்ணி அதுக்கு வெளியே வரணும்னு ரொம்ப டைம் ஆகிடும். ஸ்பெஷலி யூனோ அம்மா இஸ் லைக் யூனோ அது வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு ஃபேக்டர் தான் லைஃப்பில். அண்ட் அம்மாவோட லாஸ் வந்து ஓவியோட லைஃப்பில் ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வந்ததா ஏதாவது ஒரு பாயிண்ட்ல? எஸ், அட் த எண்ட் ஆஃப் த டே வி ஆர் ஆல் அலோன். நம்ம எல்லாருமே தனியாக தான் இருக்குது, தனியாக வந்திருக்கு, தனியாக போகணும். ஸோ அது ஒரு ரியாலிட்டி செக் தான். அது எப்படி இருக்குன்னு தாண்டி வரணும் இல்லை? எல்லா லைஃப்லும் அப்படி தானே, அதுதானே லைஃப். இது வந்து எனக்கு மட்டும் நடக்கிறது இல்லை, எல்லாருக்கும். எல்லோரும் ஒரு நாளைக்கு சாவ தான் போகிறேன். ஸோ அது தெரிஞ்சு நம்ம மேக்ஸிமம் வந்து யாரையும் ஹர்ட் பண்ணாமல் நம்ம வாழ்க்கையை மட்டும் அப்படி போகிறது தான் எனக்கு தெரிஞ்சு யூனோ பீஸ்ஃபுல். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், அவ்வளோதான். மேக் யூர் ஃபுட் அண்ட் பெட் கம்ஃபர்டபுள். ஐ ஆல்வேஸ் டெல் தட் லைக் யூனோ. யா அது போதும். ரொம்ப எல்லாம் பெரிய விஷயம் சாதிக்கணும் அப்படிங்கெல்லாம் எனக்கு கிடையாது. அப்படின்னெல்லாம் கிடையாது எனக்கு. ஐ ஜஸ்ட் வாண்ட் டு லிவ் மை ஓன் லைஃப் இன் மை ஓன் டேர்ம்ஸ். அதுதான். அண்ட் ஐ கேன் மேக் இட் ப்ராக்டிக்கல். ப்ராக்டிக்கலாக அது பண்ணுறதுக்காக லைக் ஐம் ஹாப்பி அபவுட் இட். ஐம் ஹாப்பி அபவுட் மை டிசிஷன்ஸ். ஐம் ஹாப்பி த வே ஐ ஆம் ரைட் நவ். We are happy to see you. Thank you so much. Because ரொம்ப நாள் ஆச்சு நான் வந்து மூவி பண்ணி இல்லை இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்து. ஸோ இப்போ கூட ஆளுங்க வந்து என்னை ஞாபகம் வச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நானே மறந்துட்டேன். நான் யூனோ இந்த ஒன்ஸ் இன் ஏ வைல் நான் இங்கே வரும் தவிர லைக் ஐம் நாட் லிவிங் அன் ஆக்ட்ரஸ் லைஃப் ஸ்டைல் ஆர் எனி திங்.
லிவிங் அ வெரி சிம்பிள் லைஃப் அட் ஹோம். ஸோ நானே இங்கே வரும்போது தான் தெரியுது ஓகே இன்டர்வியூ எடுக்கிறதுக்கெல்லாம் இப்போ கூட ஆளுங்க இருக்காங்க. தட்ஸ் லைக் அமேசிங் லைக் டாக்கிங் அபவுட் திஸ், ஓவியா வந்து கடைசியா எப்போ எமோஷனலா ஃபீல் பண்ணிருக்காங்க? ஜெனரலாவே எமோஷனல் பர்சனா இல்ல வந்து ஐம் நாட் அன் எமோஷனலி, நான் தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் வந்து இமோஷன்ஸ் வேஸ்ட் பண்ண மாட்டோம். பிகாஸ் யூனோ யூ வில் கெட் தட் மெச்சூரிட்டி. யூனோ ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் வந்து யூ வில் கெட் இட். லைக் யூனோ தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி அதுக்கு பின்னாடி போய் அது தேவையில்லையே. நமக்கு வந்து யூ ஹேவ் டு லவ் யுவர் செல்ஃப் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாமே. ஸோ அந்த ஒரு மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து ஹர்ட் பண்ணுறது இட்ஸ் லைக் வெரி ரேர். எனக்கு என்னை ஹர்ட் யாராவது ஒரு பர்சன் என்னை ஹர்ட் பண்ணோன்னு வச்சுட்டுனா இட்ஸ் வெரி ரேர். பிகாஸ் எனக்கு அந்த மாதிரி இப்போது யூனோ அந்த மாதிரி ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் நான் இருக்கேன். ஸோ அதுக்கு தாண்டி எல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இமோஷன்ஸ் இருக்குது இல்லைன்னு இல்லை. பட் ஐம் அட்டாச் வித் பீப்புள். எனக்கு ரொம்ப சின்ன விஷயங்களெல்லாம் என்னை வந்து எஃபெக்ட் பண்ண மாட்டோம். யூஸ்வலாக வந்து எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கோவத்தை ஏற்படுத்தும்? இந்த மாதிரி எனக்கு சாப்பாடு கிடைக்கலன்னா கோவம் வரும். எனக்கு கரெக்ட் டைமில் சாப்பாடு கிடைக்கல, அது எவ்வளோ பெரிய பிஸியாக இருந்தாலும் எனக்கு பசிக்கும் போது சாப்பிடலன்னா கண்டிப்பாக கோவம் வரும். தட்ஸ் ஒன்லி திங். இந்த சர்வைவல் தான் எனக்கு, அவ்வளோ போதும். எனக்கு பெருசாக வரும் ஆசைப்படுறது கிடையாது. இஸ் தேர் எனிதிங் நீங்க வந்து அந்த ஆக்ட்ரஸோட லைஃப்ல இருந்த ஒரு விஷயத்தை இப்போ மிஸ் பண்றீங்களா? ஏதாவது ஒரு விஷயம்? நோ, பிகாஸ் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டேன் அந்த ஸ்டார்டம், அந்த பிக் பாஸ்ல இருந்தெல்லாம் வந்த போது ரொம்ப பேர் அதெல்லாம் நான் அந்த டைம்ல என்ஜாய் பண்ணி முடிச்சிட்டேன். இனிமே அதுல வந்து எக்ஸைட்டிங்கா எனக்கு தோணல. எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னா ஓவியா அடுத்து என்ன விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ண நினைக்கிறீங்க? ஐ ஸ்டே அவே ஃப்ரம் drama. That's why I told the best way to live is like with animals because there is no drama there. Done with this. நான் வந்து போறேன் திரும்ப அப்படின்ட்டு இங்க எல்லாத்தையும் விட்டுட்டு போற காரணம் அந்த ஒரு விஷயம் என்னவா இருந்தது ஓவியாக்கு? எப்போதுமே ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப் சிட்டி சைடு வர எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இட்ஸ் பெட்டர் டு கோ வித் யுவர் லைக் your own people, like your parents, your family and your hometown. So I was missing all that. இங்கே இருந்தபோது I was missing all that. So இப்போ வந்து I can balance things. work இருந்தால் நான் இங்கே வந்துடுவேன். So it's like a very peaceful environment. So good to hear that from you. Especially வந்து women drinking or smoking பத்தி வந்து நிறைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் பாஸ் பண்றாங்க இல்லையா? So ஓவியாவோட ஸ்டாண்ட் என்ன அதுல? I'm not a judgmental person. நான் யாரையுமே ஜட்ஜ் பண்ண மாட்டேன். சின்ன வயசுல இருந்து யாரையுமே ஜட்ஜ் பண்றாங்க இல்லையா? அவங்களுக்கு அது ஒன்றும் சொல்ல முடியாது, அவங்க சாய்ஸ் இல்லை. Don't compare yourself, your life with others. That's the main thing. Compare பண்ணாலே வந்து you will get stressed because nobody is satisfied. Nobody is winning. Actually speaking, we all gonna die tomorrow. So இங்க வந்து ரொம்ப ப்ரூவ் பண்ணி ரொம்ப அதெல்லாம் தேவையே கிடையாதுன்னு நினைக்கிறேன். அண்ட் சுவிங்கம்ல வந்து நீங்க ஒரு ஆர்ஜேவா ப்ளே பண்ணிருக்கீங்க. நிறைய ஆர்ஜேஸ் வந்து யூஸ்வலா பார்த்தோம்னா ஒரு லைவ்லியான ஒரு ஜாப், அண்ட் நீங்களுமே ஒரு லைவ்லியான பர்சன் இல்லையா? ஸோ வந்து யாருக்காவது ஒரு ஆர்ஜேவா வந்து நீங்க ஒரு பிராங்க் கால் பண்ண முடியுமா? விஜய் மிர்ச்சி விஜய் பண்ணுவோமா? பட் ஐ டோன்ட் ஹேவ் ஹிஸ் நம்பர். சேஞ்ச் மை ஃபோன். யூ ஹேவ்? ஓகே ஃபைன். ஹே, உங்க எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் பேசுற, எப்படி இருக்கு? ஓகே. ஹலோ ஹலோ மேம், விஜய் அஸ்டன் பேசுறேன் மேம். விஜய்னா எங்க இருக்காங்க? விஜய்னா இங்க ஷோல இருக்கார் மேம். சீட். ஓ சரி ஓகே. உங்க நேம் மேம் நான் சொல்லிடுறேன் அண்ணா கிட்ட. இல்ல வாட்ஸ்அப் போடு. இல்ல பிரச்சனை இல்ல. ஆல் குட். ஓகே மேம். Bad luck. 25 years of Sir Britto's Academy. டூர் பிளான் பண்றீங்களா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டூர் போகணும்னா டூரான் தான் ஒரே ஆப்ஷன்.